Hi friends, welcome to YAFT channel, yet another food and travel. இன்னைக்கு சிக்கன் கிரேவி சப்பாத்திக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கிரேவி வந்து ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். இதுக்கு பட்டை கிராம்பு வந்து 5லேருந்து 6, பட்டை 1 இன்ச் அளவுக்கு போட்டுக்கலாம். ஆனியன் பொடிசாக நறுக்கிறது ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு அது போட்டிருக்கேன். ஆனியன் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகிடணும். இங்கே பார்த்தீங்களா, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு அவ்வளோதான், நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் இந்த சிக்கன் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆயிலில் இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இந்த இஞ்சி பூண்டு வதக்கினதுக்கப்புறமா அந்த ஆயில் தனியாக தெரியும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தக்காளி 2 மீடியம் சைஸ் அளவுக்கு கட் பண்ணது போட்டுக்கிறேன். இது கூடவே நான் மஞ்சள், உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறமா இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுக்காக தான் நான் முன்னாடியே உப்பு போட்டுக்கிறேன். நல்லா தக்காளியும் வதங்கிடுச்சு. இந்த மாதிரி சாஃப்ட் ஆகிடும் பாருங்கள். இப்போது நான் உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவுன சிக்கன் இது போட்டுக்கிறேன். ஒரு 1/2 கிலோ சிக்கன் இது போட்டுக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதுக்கு நான் மிளகு ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து லிட் போட்டு மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரத்துக்கு. இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி கண்டென்ட் கொஞ்சம் வெளியில் வர ஆரம்பிக்கும். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த தண்ணி கூட நல்லா ட்ரை ஆகிடணும். நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் சிம்லையே விட்டு நல்லா அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டு இந்த தண்ணி கண்டென்ட் ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நாங்கள் மூடி வச்சு இது பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, ஆயில் எல்லாம் தனியாக தெரிய ஆரம்பிக்கும். இந்த டைமில் இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிறதெல்லாம் ட்ரை ஆகிட்டு ஆயில் மட்டும் லைட்டாக தெரியுது சைடில். இந்த ஸ்டேஜில் சிக்கன் மசாலா பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், தனியா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஆயிலே நல்லா கலந்து விட்டிங்கன்னா இது ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த கிரேவி கன்சிஸ்டன்சி வேணுன்றதுக்கு தான் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். 1.5 கப்பு போதும். நல்லா கலந்து விட்டுட்டு லிட் போட்டு மூடி வச்சிடுங்க. சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி நீங்கள் வேக வச்சிங்கன்னா. இது நல்லா கொதிக்குது சிக்கன் கிரேவி. நீங்கள் இதை சிக்கன் வெந்துடுச்சான்னு மட்டும் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாஃப்டாக வெந்துடுச்சின்னா நீங்கள் இறக்கிடலாம். கிரேவி கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இது சப்பாத்திக்கு இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு உங்களுக்கு
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் டு YAFT சேனல்.